ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அடை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். வாழைப்பூ அடை. வாழைப்பூவும் நறுக்கி வச்சாச்சு. இது அரைப்படி, ஓகேவா? இந்த அரைப்படியில் 1 பங்கு பச்சரிசி, 2 பங்கு புழுங்கரிசி போட்டிருக்கேன். இந்த அரைப்படியில் 1 பங்கு பச்சரிசி, 2 பங்கு புழுங்கரிசி போட்டிருக்கேன். அதோட கூட இந்த லைன் இருக்குது பாருங்கள், இந்த லைனுக்கு கம்மியாக உளுத்தம்பருப்பு, இந்த லைனுக்கு பாதி தூரம் கடலைப்பருப்பு. இது ஃபுல்லாகவும் இதுக்கு மேலேயும் வர மாதிரி கூமாட்சியாக வர அளவுக்கு துவரம்பருப்பு போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு கரகரன்னு வேணும்னா கடலைப்பருப்பை ஜாஸ்தியாக போடுங்க, மெதுவாக வேணும்னா துவரம்பருப்பை ஜாஸ்தியாக போடுங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால நான் துவரம்பருப்பு ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். அதோட ஒரு 2 கொத்து வரமிளகா போட்டிருக்கேன். உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் போடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கருவேப்பிலையெல்லாம் போட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வாழைப்பூவை சேர்த்து அடை பண்ணலாம். வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதோட பச்சை மிளகா பழுத்தது போடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். 2 போடுறேன். இதான் கடைசி தடவை அரைக்கிறோம். அதில் உப்பு போட்டுடலாம். உப்பு அரிசிக்குரிய உப்பு தான் போடணும். 1.5 படின்னா 1.5 படி உப்பு தான் போடணும். அந்த பருப்புலாம் கணக்கில் வச்சுக்கூடாது. 1 படிக்கு 1 பிடி உப்பு, 1.5 படிக்கு 1 படி போட்டு கொஞ்சம் போடணும். வேணும்னா போட்டுக்கலாம். வாழைப்பூவை நல்லா புழிஞ்சிட்டு போடலாம். அடை சூப்பராக விட்டாச்சு. லேசாக வேணுன்றவங்களுக்கு இந்த மாதிரி லேசாக விட்டுருக்கேன். இதோட கூட தேங்காய் போட்டு அரைச்சி விட்டுரு இன்னுவாக்கலாம். தேங்காய் வேண்டாதவங்களுக்கு அது தேங்காய் விட போகிறோம் அரைச்சி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் டைல்யூட் பண்ணி விட்டோன்னா அப்படியே ரோஸ்ட்டாக வருது பாருங்கள். அடை சூப்பராக இருக்குது. எடுத்து வச்சுடுவோம். இப்போ தேங்காய் விட்டுருக்கும், இதையும் கலந்து ஒரு தோசை குத்தி பார்க்குறேன். ஒரு அடை தோசை உங்களுக்கு குத்தி காட்டுறேன். பாருங்கள், அடை மாவை கூட கொஞ்சம் நீர்க்க கரைச்சி ரவா தோசை மாதிரி கரகரன்னு பார்க்க முடியும். பசங்கள்லாம் இப்படி தான் கேட்பாங்க. இப்படி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கனமாக வார்த்து கொடுக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தொட்டுக்கிறதுக்கு நான் நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். ஏன்னா மத்தியானம் பாகக்காய் வீட்டில் இருக்குது, அதனால் நான் சட்னி அரைக்கலை. நீங்கள் சட்னி அரைச்சி கூட சாப்பிட்லாம். தேங்காயும் போட்டு அரைச்சி அடை பண்ணியிருக்கோம். சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கரகரன்னு விட்டு கொடுக்கலாம் பசங்களுக்கு. தொட்டுக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை தான் வச்சுருக்கேன். ஏன்னா பாகக்காய் வீட்டில் இருக்குது, அதோடு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. அதோட சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். தேங்க்யூ.